நம்ம எந்த விஷயத்த செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம கூடவே ஒருத்தர் இருந்து கைட் பண்ணிட்டே இருக்கிறதுங்கிறது வாய்ப்பே கிடையாது. அப்போ நான் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்னு எப்படி முடிவெடுக்கிறது அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அதுக்கு தான் நான் இப்போ ஒரு ஈஸியான டிப்ஸ் சொல்ல போகிறேன். நீங்கள் செய்கிற விஷயத்தில் உங்களுக்கு எனர்ஜி கெயின் ஆகுதா இல்லை எனர்ஜி ட்ரெயின் ஆகுதாங்கிறத தான் நீங்கள் செக் பண்ணணும். எனர்ஜி கெயின் ஆகக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து செய்யணும், எனர்ஜி ட்ரெயின் ஆகக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். எனர்ஜி கெயின் ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நல்ல தூக்கம், நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதே மாதிரி உங்கள் பாடியை வந்து சனுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறது, கிராட்டிடியூட் எழுதுறது, பாசிட்டிவான மைண்ட் செட், ஹெல்த்தியான ஃபுட்டு, கரெக்டான டயட் மெயின்டைன் பண்ணுறது. எனர்ஜி ட்ரெயின் பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியாக தூங்காமல் இருக்கிறது, ப்ராப்பரான டயட் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறது, உங்கள் பாடிக்கு சுத்தமாக ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸே கொடுக்காமல் இருக்கிறது, ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது, இதெல்லாம் நெகட்டிவ் பேட்டர்ன் ஆஃப் திங்கிங்கை இன்டியூஸ் பண்ணும். ஸோ நம்மளுக்கு எனர்ஜி ட்ரெயின் அதிகமாகவே ஆகும். ஸோ நீங்கள் செய்கிற வேலையில் எனர்ஜி கெயின் பண்ணுறீங்களா இல்லை எனர்ஜி ட்ரெயின் பண்ணுறீங்களாங்கிறத கான்ஷியஸாக சூஸ் பண்ணுங்கள்.